Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் பாடாய்படுத்தி எடுக்கும் தொடர் இருமல் வறட்டு இருமலை உடனே சரி செய்யறதுக்கு ஒரு சிம்பிளான ஹோம் ரெமடியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் இந்த வறட்டு இருமல் தொடர் இருமல். நிறைய காரணத்தால் இந்த வறட்டு இருமல் பிரச்சனை ஏற்படும். பொதுவாக சளி பிரச்சனை இருந்தால் கூட இந்த வறட்டு இருமல் வராது. ஏதாவது ஒரு வைரஸ் கிருமி தொற்று கிருமிகளால் கூட இந்த தொடர் இருமல் இருக்கலாம். இந்த வறட்டு இருமல் தொடர் இருமல் வந்தாலே அவங்களுக்கே ஒரு விதமான எரிச்சல் வெறுப்பு வரும். சில பேருக்கு பல வருஷமாக இந்த பிரச்சனை இருக்கும். நாள்பட்ட சளி ஆஸ்துமா சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் வறட்டு இருமல் தொல்லை இருக்கும். எந்த விதமான வறட்டு இருமல் தொடர் இருமலாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஹோம் ரெமடியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக டெய்லியும் ஒரு ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 200 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க. அடுத்தது இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா மிளகு சேர்க்க போகிறோம். எப்பேற்பட்ட வைரஸ் கிருமிகளையும் அழிக்கக்கூடிய திறன் இந்த மிளகுக்கு இருக்குது. ஒரு 5 மிளகை தட்டி இதில் சேர்த்துடுங்க. அடுத்த பொருள் என்ன பயன்படுத்த போகிறோம்னு பார்த்திங்கன்னா சீரகம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதில் சேர்த்துடுங்க. மூணாவது பொருள் என்ன பயன்படுத்த போகிறோம்னு பார்த்திங்கன்னா பெருங்காயம். இது பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயத்தை நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட்டி பெருங்காயம் பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதிலிருந்து ஒரு 5 மிளகு அளவுக்கு எடுத்து அதில் சேர்த்துடுங்க. அதுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ் நல்லா சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை இறக்கி நல்லா ஆற வச்சுடுங்க. லேசாக வெது வெதுப்பாக இருக்கும் போது இதை வடிகட்டி காலையில் சாயந்தரம் வெறும் வயிற்றில் குடிச்சிடுங்க. சில பேருக்கு நைட்டு படுத்து தூங்கும்போது கடுமையான தொடர் இருமல் இருக்கும். அவங்க சாயந்தரம் குடிக்கிறதுக்கு பதிலாக நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை குடிச்சிடுங்க. இதை குடித்த உடனே நல்ல ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். தொண்டையில் எந்த விதமான தொற்று கிருமிகள் இருந்தாலும் இந்த கஷாயம் அதை வேரோடு அழித்து வெளியேற்றும். அது மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தொண்டை புண் வலி இருக்கும். இந்த பிரச்சனை இருந்தால் கூட இந்த கஷாயம் அதை சரி செய்யும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக 15 நாள் குடிச்சிட்டு வாங்க. எவ்வளோ வருடமாக வறட்டு இருமல் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். தொண்டை புண் தொண்டை வலியும் சரியாகும். அது மட்டும் கிடையாது, நுரையீரலை முழுமையாக இது சுத்தம் செய்யும். நுரையீரலில் தேங்கி இருக்கிற சளியை கரைச்சி வெளியேற்றும். ஸோ எந்த விதமான வறட்டு இருமல் தொடர் இருமல் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கஷாயம் அதை சரி செய்யும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.